வாழ்க வளமுடன். காலை வணக்கம்ங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான டிஃபனும் அதுக்கப்புறம் லஞ்ச் பாக்ஸும் ரெடி பண்ணியிருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு பர்த்டே விஷ் பண்ணிடலாம். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் கோகிலா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அப்படி என்னமா ஆரோக்கியமாக பண்ணியிருக்கேன்னு கேட்குறீங்களா? வாங்க இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். திணை சூப்பு பண்ணியிருக்கேன். கேரட், பீன்ஸ், வேர்க்கடலை, நூக்கெல்லாம் போட்டு சூப்பரான சூப். இதுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் போடாமல் ராகி மாவு போட்டிருக்கோம் அந்த திக்னஸ்க்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி. இது லஞ்ச் பாக்ஸுங்க. குருமா பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் ஆப்பிள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அத்திப்பழம், டேட்ஸு, நட்ஸ் எல்லாம் போட்டு சூப்பரான ஸ்மூத்தி பண்ணியிருக்கேன். ஷரத் எடுத்துகிட்டு கிளம்பிட்டான். இப்போ நேத்ராக்கு தான் கொடுக்கணும். அவளுக்கு இப்போ நான் சாப்பிட்றதுக்கு ஃபஸ்ட்டு சூப் வச்சு கொடுத்துட்றேன். அவ்வளோதான், நேத்ராக்கு கொடுத்துடலாம். ஜூஸ் மட்டும் நேத்ராக்கு பாதி, எனக்கு பாதிங்க. அவளுக்கு கொடுத்துட்றேன். நேத்ராக்கு லஞ்ச் பேக் பண்ணிடுங்க. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க சாப்பிடலாம். தேங்க்யூ.